Hello students, in the video la nama nature of CX bond in haloalkene பார்க்கலாம். So CX bond அப்படின்றது ஒரு ஹாலோ ஆல்கேன்ல இருக்கக்கூடிய கார்பனுக்கும் ஹாலஜனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாண்ட் தான் நம்ம CX bond அப்படின்னு இங்க எழுதியிருக்கோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு CH3 CH2 Cl எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த ஹாலஜன் இந்த கார்பன்ல அட்டாச் ஆயிருக்கு. ஸோ இந்த கார்பன் எப்படி இருக்கும், ஒரு பக்கம் CH3ல அட்டாச் ஆயிருக்கு, இந்த பக்கம் ஒரு ஹைட்ரஜன், இந்த பக்கம் ஒரு ஹைட்ரஜன், ஒரு குளோரின். ஸோ இந்த Cl பாண்டை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், CX பாண்டுன்னு எழுதுறோம். ஸோ X அப்படின்றது ஹாலஜன்ஸை குறிக்குது. ஸோ இந்த இடத்துல குளோரினுக்கு பதிலாக ஃப்ளூரின், புரோமின், அயோடினும் இருக்கலாம். இப்போ இதுல இந்த கார்பனுக்கும் இந்த குளோரினுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாண்ட் வந்து ஒரு போலார் பாண்டா இருக்கும். எப்போ வந்து ஒரு பாண்டை நம்ம போலார் பாண்ட் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து போலார் பாண்ட். எப்போ ஒரு பாண்ட் வந்து போலார் பாண்டா இருக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு ஆட்டமுடைய எலக்ட்ரோநெகட்டிவ் வேல்யூஸும் டிஃப்ரெண்டா ஆகும் பொழுது, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் எலக்ட்ரோநெகட்டிவ் வேல்யூஸ் இருந்தது அப்படின்னா இந்த பாண்டை வந்து நம்ம போலார் பாண்ட் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இந்த ரெண்டுல எது ஹைலி எலக்ட்ரோநெகட்டிவ் ஆட்டமோ அந்த ஆட்டம் இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் ஷேர் ஆயிருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரான்ஸை தான் பக்கம் அட்ராக்ட் பண்ணும். அப்ப நடுவில் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரான் கிளவுடு ஹைலி எலக்ட்ரோநெகட்டிவ் எலமெண்ட்டை நோக்கி நகர ஆரம்பிக்குது. ஸோ அதனால அந்த பாண்ட் வந்து போலார் நேச்சரோட மாறுது. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம இப்படி எழுதுவோம், CXன்னு எழுதுவோம். ஸோ எக்ஸ் அப்படின்றது ஹாலஜன், ஃப்ளூரின், குளோரின், புரோமின், அயோடின் எது வேணாலும் இருக்கலாம். ஸோ கார்பனை கம்பேர் பண்ணும் பொழுது எப்போதுமே இந்த ஹாலஜனுடைய எலக்ட்ரோநெகட்டிவ் வேல்யூஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ காமனாக இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரான் கிளவுடு இந்த ஹாலஜனை நோக்கி நகர ஆரம்பிக்குது. ஸோ எலக்ட்ரான் கிளவுட்ஸ் இப்படி போக ஆரம்பிக்கிறதுனால இந்த ஹாலஜனுக்கு பார்ஷியல் நெகட்டிவ் சார்ஜும் கார்பனுக்கு பார்ஷியல் பாசிட்டிவ் சார்ஜும் இருக்குது. இப்போ இந்த கார்பன் ஹாலஜன் பாண்ட் எப்படி ஃபார்ம் ஆகுது நமக்கு தெரியணும். ஸோ ஹாலோ ஆல்கேன்ல இருக்கக்கூடிய இந்த கார்பன் sp3 ஹைபிரிடைஸ்டு கார்பன். ஹாலஜன்ல பார்த்தோம் அப்படின்னா ஹாலஜனுடைய அவுட்டர் கான்ஃபிகரேஷன் NS2 NP5. ஸோ NSல இருக்கக்கூடிய அந்த ஆர்பிட்டல்ல 2 எலக்ட்ரான் ஃபில் ஆயிடுது. Pல பார்த்தோம்னா 3 ஆர்பிட்டல்ஸ் இருக்கு. ஸோ 5 எலக்ட்ரான்ஸ் 1 2 3 4 5. ஸோ அப்போ இந்த P ஆர்பிட்டல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஹாஃப் ஃபில்டா இருக்கும். ஸோ 2 எலக்ட்ரானுக்கு பதிலாக ஒரு எலக்ட்ரான் இருக்கும். அதனால இந்த ஹாலஜன் இதனுடைய ஹாஃப் ஃபில்டு P ஆர்பிட்டலும் கார்பன் 4 sp3 ஹைபிரிடைஸ்டு ஆர்பிட்டல்ஸ் ஃபார்ம் பண்ணும். அதுல இந்த மாலிக்யூலை பத்தி நம்ம பேசுறோம். கார்பன் ஒரு CH3 கூட பாண்ட் ஃபார்ம் பண்ணிருது, இன்னொன்னு ஹைட்ரஜன் கூட இன்னொன்னு ஹைட்ரஜன். ஸோ 4வது sp3 ஹைபிரிடைஸ்டு ஆர்பிட்டல இந்த ஹாலஜனுடைய ஹாஃப் ஃபில்டு P ஆர்பிட்டல் கூட என்ன பண்ணோம் அப்படின்னா இப்படி ஓவர்லேப் பண்ணும். ஸோ இது கார்பனோடது, இது வந்து ஹாலஜனோட இப்படி ஓவர்லேப் பண்றதுனால நமக்கு இந்த CX பாண்ட் ஃபார்ம் ஆகும். இப்போ நம்ம ஹாலஜனுடைய அட்டாமிக் சைஸ் தெரியணும். ஸோ அட்டாமிக் சைஸ் தெரிஞ்சது அப்படின்னா இந்த CX பாண்ட் லென்த் நம்மளுக்கு தெரியும். ஸோ அட்டாமிக் சைஸ் பார்த்தோம்னா ஃப்ளூரின், குளோரின், புரோமின், அயோடின். ஸோ நம்ம டவுன் த குரூப் இந்த ஆர்டர்ல தான் மூவ் ஆகுவோம். ஸோ அட்டாமிக் சைஸ் டவுன் த குரூப் என்ன ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஃப்ளூரினை விட குளோரின் அட்டாமிக் சைஸ் அதிகம், அதை விட புரோமினுக்கு அதிகம், அதை விட அயோடினுக்கு அதிகம். ஸோ அட்டாமிக் சைஸ் ஃப்ளூரின்ல இருந்து அயோடின் வரும் பொழுது இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அட்டாமிக் சைஸ் இன்க்ரீஸ் ஆக பாண்ட் லென்த்தும் என்னாக ஆரம்பிக்கும், இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஃப்ளூரின்ல இருந்து அயோடின் போகும்போது பாண்ட் லென்த்தும் இன்க்ரீசஸ். ஸோ அப்போ மேக்சிமம் பாண்ட் லென்த் யாருக்கு இருக்கும், இந்த ஆர்டர்ல பார்த்தோம் அப்படின்னா CIனுடைய பாண்ட் லென்த் அதிகமா இருக்கும். ஸோ ஹையா இருக்கும். CF பாண்ட் லென்த் வந்து கம்மியா இருக்கும். ஸோ பாண்ட் லென்த் அதிகமாக பாண்ட் ஸ்ட்ரென்த் என்னாக ஆரம்பிக்குது, குறையுது. ஸோ பாண்ட் ஸ்ட்ரென்த் இங்கேருந்து இங்க போகும்போது என்னாக ஆரம்பிக்கும், டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ
அட்டாமிக் சைஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா பாண்ட் லென்த் இன்க்ரீஸ் ஆகணும். பாண்ட் லென்த் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா பாண்ட் ஸ்ட்ரென்த் என்னாக ஆரம்பிக்குது, குறையுது. அப்போ வீக் எங்க இருக்கும், எந்த பாண்ட் சிஎக்ஸ் பாண்டினுடைய ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப குறைவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா சிஐ வந்து ரொம்ப வீக்கா இருக்கும், சிஎஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அப்போ பாண்ட் என்தால்பி. ஸோ பாண்ட் என்தால்பி அப்படின்றது என்னது, மினிமம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி ரிக்வயர்ட் டு பிரேக் அ பர்டிகுலர் பாண்ட். ஸோ பாண்டு வீக்காக நம்ம கொடுக்க வேண்டிய எனர்ஜி எப்படி இருக்கும், ரொம்ப குறைவா இருக்கும். இப்போ பாண்டை நம்ம சீக்கிரமா உடச்சிடலான்னு அர்த்தம். ஸோ இங்கேருந்து இங்கே போகும்போது பாண்ட் என்தால்பி என்னாக ஆரம்பிக்குது, டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ லெஸ் பாண்ட் என்தால்பி யாருக்கு நம்ம கொடுக்கணும், சிஐக்கு, லெஸ் பாண்ட் என்தால்பி. ஸோ ஹையர் பாண்ட் என்தால்பி யாருக்கு இருக்கணும், சிஎஃப் பாண்டுக்கு இருக்கணும். ஸோ அதே மாதிரி பொலாரிட்டி பார்த்தோம் அப்படின்னாலும் பாண்ட் பொலாரிட்டி பார்த்தோம்னா இங்கேருந்து இங்கே வரும்போது என்னாக ஆரம்பிக்குது, டிக்ரீஸ் ஆகுது. ஸோ லெஸ் பாண்ட் பொலாரிட்டி யாருக்கு இருக்குது அப்படின்னா சிஐ பாண்டுக்கு, லெஸ் பொலாரிட்டி பாண்ட் பொலாரிட்டி. இங்கே சிஎஃப்க்கு ஹை பாண்ட் பொலாரிட்டி. ஸோ இதுதான் வந்துட்டு ஆர்டர். இந்த ஆர்டர் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அட்டாமிக் சைஸ் இன்க்ரீஸ் ஆக பாண்ட் லென்த் என்னாக ஆரம்பிக்குது, இன்க்ரீஸ் ஆகுது. பாண்ட் லென்த் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா பாண்ட் ஸ்ட்ரென்த் என்ன ஆகுது, குறையுது. ஸோ நீட்டும் அதிகமாக ஸ்ட்ரென்த் குறையுதுன்னு அர்த்தம். ஸோ பாண்ட் ஸ்ட்ரென்த் குறையுதுன்னா வீக்காக சீக்கிரமா நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த பாண்டை உடைச்சிடலாம். ஸோ பாண்ட் ஸ்ட்ரென்த் டிக்ரீஸ் ஆகுதுன்னா பாண்ட் என்தால்பியும் என்னாக ஆரம்பிக்கும், டிக்ரீஸ் ஆகும். பாண்ட் பொலாரிட்டியும் அதே மாதிரி என்ன ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. ஸோ இதுதான் நேச்சர் ஆஃப் சிஎக்ஸ் பாண்ட் இன் ஹாலோ அல்கேன். ஸோ எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.